நான் வந்து ஒரு புது கேமரா வாங்கியிருக்கேன். உடனே வந்து கிரிக்கோரில் வந்து பயங்கரமாக யூடியூப்பில் சம்பாதிச்சுட்டு கேமரா வாங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆங்கிள் கிடையாது. ஸோ இன்ட்ரடியூசிங் யூ மை மாம் அண்ட் டாட். நான் 1500. இது வந்து ஸ்ரீராம் என்னோட கேமராமேன். இதோ ஹியர் கம்ஸ் த ஹீரோ. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில்ப்பா. ஆமாப்பா. வெல்கம் பேக் டு கிரிக்கோரல். நேற்றே லைவில் சொல்லியிருந்தேன் ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கண்டுபிடிச்சிங்க, ஒருத்தர் கண்டுபிடிக்கல. ஸோ என்ன மேட்ரு அப்படிங்கிறது இப்போ தம்ப்நெயில் பார்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து ஒரு புது கேமரா வாங்கியிருக்கேன். உடனே வந்து கிரிக்கோரல் வந்து பயங்கரமாக யூடியூப்பில் சம்பாதிச்சுட்டு கேமரா வாங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆங்கிள் கிடையாது. என்னென்னா கேமரா வந்து வீட்டில் கிஃப்ட் பண்ணாங்க, அம்மாவும் அப்பாவும் கிஃப்ட் பண்ணாங்க. ஆல்சோ சரி வீடியோவில் நானே வந்து ஃபீச்சர் ஆகிறேன்டா, உன் சப்ஸ்கிரைபர்ஸ்ட்டை நானும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் 2 பேரையும் வந்து உட்கார வச்சுருக்கேன். இதுதான் கேமரா வந்து canon 1500D. நம்ம அதை அப்படியே அன்பாக்சிங் பண்ணுறதுலாம் பின்னாடி பார்ப்போம். ஸோ இன்ட்ரடியூசிங் யூ மை மாம் அண்ட் டாட். பார்த்துக்கோங்க. அம்மா பேசுறியா? என்ன பேசுறதுன்னே தெரியல எனக்கு. ஹாய் சொல்லு என் சப்ஸ்கிரைபர்ஸ். ஹாய். இவங்க தான் என்னோட அம்மா, என் அப்பா. ஹாய் சார், தேங்க்யூ. அப்போ ரெகுலராக நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுவார். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில்ப்பா. ஆமாப்பா. ஸோ அவ்வளோதான் மேட்ரு. என்ன மறுபடியும் சொல்கிறேன், யூடியூப்பில் சம்பாரிச்செல்லாம் கேமரா வாங்கல, வீட்டில் கேமரா வாங்கி கொடுத்தாங்க. சரி நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு 2 பேருமே கிரிக்கோரில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ உங்ககிட்ட காட்டணும்னு தோணுச்சு, அதுக்காக தான். ஓகேலாமா? தேங்க்யூ. சார் நம்ம அடுத்தது அவங்கள அனுப்பிட்டு அன்பாக்சிங் பார்ப்போம். இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. முக்கியமான ஒரு பர்சன் உங்கள் கூட டெய்லி சாட்டில் வந்து ஒருத்தன் பேசிக்கிட்டே இருப்பான், ஸ்ரீராம் என்னோட கேமராமேன். இதோ பார்த்துக்கோங்க. எப்படி இருக்கீங்க? இப்போ தான் என்னோடய கேமராமேன் அப்படின்னா வந்து நான் இப்போ இது வரைக்கும் அவனுக்கு பேன்னு ஒன்று பண்ணதே இல்லை. அவன் ஃப்ரெண்ட்ஷிப்காக தான் பண்ணுறான். ஸோ அவனை அதை பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ அவனை வச்சுட்டும் அன்பாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ ஏன்னா கேமரா ஹேண்டில் பண்ண போகிறதே அவன் தான். நானே தருமாறேன். அதான் மெயின். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஆமாம், நான் பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் 1500. இது வந்து அமேசானில் 35,000 இருந்துச்சு. எனக்கு நெட் ப்ரைஸ் தெரியாது எவ்வளோன்னு சொல்லிட்டு. பட் திடீர்னு ஒரு ஆஃபரில் 26,000க்கு கிடச்சிது. ஸோ அதனால் எடுத்திருக்கேன். அன்பாக்ஸ் பண்ணுவோம். அப்படியே தலைவன் கேமராவை எடுத்துகிட்டு வருவான், பார்த்துக்கோங்க. ஓகே டன். ஓகே டன்டடாய். ஓகே ஃபஸ்ட்டு இது இருக்குது, இது தோலில் மாட்டுறதுல. ஓகே இதை எடுத்து இங்கே வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு அது ஒன்று பார்ப்போம். மேனுவல் கொடுத்துருக்காங்க எப்படி யூஸ் பண்ணணும் கேனானை அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக படித்து பார்க்கணும். தென் இது என்னது, ஏதோ ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. ஓகே சம்திங் இது எப்படி யூஸ் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எப்படி வந்து நீங்கள் ஃபோட்டோஸை சிஸ்டம்க்கு ஏற்றிக்கிறதோ இல்லை ஃபோனுக்கு ஏற்றிக்கிறதோ. ஓகே இங்கே வைக்கிறேன். டன். வைஃபை இருக்காடா இதில்? பாரா பேக்கு கொடுக்காம ஏமாற்றிட்டாங்க நேரத்துக்கு. ஓகே ஓனர்ஸ் நேம் இது நம்ம ஃபில்அப் பண்ணணுமா? வாரண்டி கார்டா? சரி ஓகே ஃபில்அப் பண்ணி வச்சுக்கிறேன். நானே வச்சுக்கணும்ல? ஓகேடா. இது என்னன்னு தெரியல. ஓகே இதையும் வச்சுக்கிறேன். ஓகே வேறு என்ன இருக்குது? மெயினான மேட்ருக்கு வந்துட்டோமா? சார்ஜிங் போர்ட் இருக்குது ஒன்று. ஓகே இங்கே வைக்கிறேன். அடுத்தது இது பேட்ரியா? பேட்ரி இருக்குது. இது என்னது? ஓ இதுக்குள்ளே போட்டு தான் சார்ஜ் போடணும். ஓகேடா. ஓகே சார்ஜர் போட்டு டன்னு. நெக்ஸ்ட் இது லென்ஸா? 18-55 லென்ஸ் இது. ஸோ உள்ள லென்ஸ் இருக்குது. வேறு திறந்து காட்டணும்னா நான் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணும் போது காட்டுறேன். ஓகே எத்தனை 18-55 லென்ஸு. ஓகேவா? ஆக்சுவலாக எனக்கு என்ன டிசப்பாயிண்ட்னா இதில் வந்து பேக்கே இல்லை. பொதுவாக நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க பேக் இருக்கும்னு சொல்லிவிட்டு, ஆனால் பேக் இல்லை. ஓகே மெயின் மேட்ருக்கு வருவோமா? இது எடுக்கிறதே கஷ்டம் போலே. ஓகே ஹியர் கம்ஸ் த ஹீரோ ஆஃப் த கேம். பார்த்துக்கோங்க இது எப்படி ஓப்பன் பண்ணுறது. இந்த பக்கம் இருக்குது. How is it? ஓகேவா? ஃபர்ஸ்ட் கேமரா பயங்கரமாக இருக்குது, செமையாக இருக்குது. அடுத்து கிரிக்கோரல்லேருந்தே ஏர்ன் பண்ணி ஒரு கேமரா வாங்கணும், அது மைண்டில் இருக்குது. சரி இங்கே வைக்கிறேன். ஓகே
ஓகே யா அவ்வளோதான் இருக்குது இதில் பார்த்துக்கோங்க. பேக் தரல, பெரிய டிஸப்பாயின்மெண்ட்டு. ஆமாம், அமேசான் என்னை ஏமாற்றிட்டாங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் பேக் வரும்னாங்க, நான் நம்பியிருந்தேன். ஐயோ, நம்ம வேறு மாதிரி யூடியூபர் ஆகிடுவோமே. இதில் தான் இருக்கிற மேட்டர்ஸு. பேக் வந்து தரல அவங்க. சார்ஜிங் கேபிள் ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஷோல்டரில் மாட்டலாம் அந்த பேகு. ஸோ இது மாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேக்கிங் இருக்காது. ஸோ அதுக்காக அந்த காம்பேக்டபிலிட்டிக்காக. அதுக்கப்புறம் இது சார்ஜிங் போட்டு பேட்ரி இருக்குது. முக்கியமான மேட்ரு லென்ஸு 1855 லென்ஸு அண்ட் தென் வந்து பாடி ஆஃப் த கேமரா. ஸோ இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தான் இருக்குது. ஆக்சுவலாக SD கார்டு கூட தரலடா. என்னடா அவன் ரொம்ப ஓவராக பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது தோணியிருக்கலாம். பட் எஸ், கேமரா வாங்கிட்டேன் அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி என்னோடய கேமராமேனை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், வீட்டில் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ இது ஒரு ஒகேஷனாக மாறிடுச்சு. நீங்கள் தான் 40,000 சப்ஸ்கிரைபர் 50,000 சப்ஸ்கிரைபராக மாற்றவே மாட்டேங்கிறீங்க. ஸோ 50,000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான் ஃபேமிலி காட்டணும்னு நினச்சேன். எனிவேஸ், கேமரா வாங்கியிருக்கவே சரி இப்போ காட்டலாமே அப்படின்னு சொல்லி காட்டிட்டேன். ஹோப் யூ என்ஜாய் த வீடியோ அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் அந்த கேமராவில் தான் வீடியோ ஷூட் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நான் அதை யூஸ் பண்ணி பார்க்கல. கேமரா யூஸ் பண்ணுறவங்க இருந்தால் சொல்லுங்கள், இந்த மாடல் எப்படி இருக்கும், வேறு என்ன நான் வாங்க வேண்டியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். எஸ், இந்த வீடியோவில் அவ்வளோதான். நம்ம யூஸ்வலாக IPL வீடியோஸ் பார்ப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.